சந்திரசேகர் டி அப்டேட்ஸ்க்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறேன். அண்டர்ஸ்டாண்டிங் ஹிந்தி வித் தனா ஒரு சீரீஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் நம்மளோட சேனலில். இதில் ஸ்போக்கன் ஹிந்தியை ஃபோக்கஸ் பண்ணி மட்டுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஹிந்தியில் வந்து ஸ்போக்கன் ஹிந்தி வந்து இருக்கிறதுல ரொம்ப ஈஸிங்க. நான் ஏன் பர்டிகுலராக ஸ்போக்கன் ஹிந்தியை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன்னா, ஹிந்தி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஸ்போக்கன் ஹிந்தியை கற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும். அதுக்கப்புறம் ரீடிங் ஈஸி, ரைட்டிங் அதுக்கு அடுத்து நம்ம கற்றுக்கலாம். ரைட்டிங் வந்து அவங்க ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுவாங்கன்னா கூட ரீடிங் அண்ட் ஸ்பீக்கிங் அவங்களுக்கு வந்துச்சுனாலே போதுமானது. அதுலேயும் வந்து ஸ்பீக்கிங் வந்துச்சுனாலே மேக்ஸிமம் அவங்க மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் நான் வந்து ஸ்போக்கன் ஹிந்தியை ஃபோக்கஸ் பண்ணி இப்போதைக்கு எடுத்துகிட்ருக்கேன். நிறைய பேர் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டுருக்கு. நிறைய குழந்தைங்க அதை ஃபாலோ பண்ணி அவங்க படிக்கிறாங்கன்னும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப வாஸ்ட்டாக எடுக்காமல் ஸ்பெசிஃபிக்காக நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகளை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறதுனால அவங்களுக்கும் ஈஸியாக இருக்குன்றது பர்டிகுலராக எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அவங்களோட கமெண்ட்ஸில் பார்க்கும்போது நல்லாயிருக்கு. ரெஃபரல் நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணியும் பார்க்குறாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன நோக்கத்துக்காக நம்ம அதை பண்ணுறோமோ அந்த நோக்கம் நிறைவேறுதுன்னு பார்க்கும்போது நம்ம அது எல்லாருக்குமே ஒரு வெற்றி. சரிங்க, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய பொருட்களை பார்த்தோம். கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள், மளிகை சாமான், நம்ம ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து கொஞ்சம் மாறுபட்டு அனிமல்ஸ், மிருகங்களை வந்து ஹிந்தியில் நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த மிருகங்களே கூட நிறைய இருந்தாலும் நம்மளுடைய குழந்தைங்களோட லைஃப் ஸ்டைலில் டெய்லி அவங்க விரும்பி பார்க்கக்கூடியது. ஒரு ஜூவில் போகிறோம் அப்படின்னா அவங்க நிறைய லைக் பண்ணி பார்க்கக்கூடியது. ஒரு சார்ட்டில் நம்ம அவங்க சொல்லித்தரோம் அப்படின்னா அதிகமாக அவங்க சார்ட்டில் படிக்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ரொம்ப ஜாஸ்தியில் ஒரு 15 மிருகங்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து மிருகம் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல மிருகத்துக்கு வந்து ஹிந்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். மிருகத்துக்கு வந்து ஜான்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜான்வர் அப்படின்னா அனிமல், மிருகம். ஓகே, ஸோ அனிமல்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா லயன், டைகர் அப்படின்னு ஆரம்பிப்போம். ஸோ நம்ம லயன்னே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லயன் ஹிந்தியில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா ஷேர். சரிங்களா? ஷேர். குறிப்பாக நீங்கள் நம்மளோட இந்த வீடியோஸில் நோட் பண்ண வேண்டியது, நீங்கள் அந்த இமேஜஸையும் அங்கே எழுதியிருக்கிற வார்த்தைகளையும் ரெஃபரன்ஸாக பயன்படுத்திக்கிங்க. ஆனால் பேசுகிறத வந்து அந்த ஸ்லாங்கை வந்து நான் சொல்கிற அந்த வார்த்தையை கூர்ந்து கேட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ரொனவுன்சியேஷன் வேறு மாதிரி இருக்கும், அதில் ரிட்டனாக நம்ம படிக்கும்போது வேறு மாதிரி இருக்கும். ஒரு ரெஃபரன்ஸ்க்காக மட்டும் அந்த ரிட்டன் ஸ்கிரிப்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ப்ரொனவுன்சியேஷன் நான் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறனோ அதை கேட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ சிங்கத்துக்கு வந்து ஷேர். ஓகே, ஷேர். அடுத்து டைகர். டைகருக்கு வந்து ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாக். ஓகே, பாக். பேக் அப்படியே கொஞ்சம் இழுத்து பாக் அப்படி பழகிக்கலாம் ரெஃபரன்ஸ்க்கு. சரி, அடுத்து எலிஃபெண்ட், யானை. யானைக்கு வந்து ஹிந்தியில் வந்து ஹாத்தி. சரிங்களா? ஹாத்தி. ஓகே, ஹாத்தின்னா யானை. சரி, பன்றிக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சுவர். சரிங்களா? சுவர் தான் நம்ம வந்து பன்னியை வந்து ஹிந்தியில் சொல்கிறது. இந்த வார்த்தையில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேர் ஹிந்தி நமக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே திட்டுவாங்க. அப்போ நம்மளை திட்டுறாங்களா பாராட்டுறாங்களான்றது இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம தெரிஞ்சதை தான் அதுலேருந்து நம்ம கவனமாக தப்பிக்க முடியும். பன்னின்னு சிரிச்சுக்கிட்டே திட்டும்போது நமக்கு தெரியல, நம்மளும் சிரிச்சிட்டே இருப்போம். அதனால் மறக்காமல் இந்த வேர்ட்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சுவர்னா பன்னி. சரி, அடுத்து வந்து கழுதைக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து கதா. சரிங்களா? இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் வார்த்தைக்கும் நான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுற வார்த்தைக்கும் வித்தியாசங்கள் நிறைய வரும். இங்கே கதா அப்படின்னு வரும், ஆனால் ப்ரொனவுன்சியேஷன் வந்து கதா. ஓகே, கதா. சரி, அடுத்து குதிரைக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கோடா. இங்கே கோடான்னு வரும், அப்படி கிடையாது. கோடா. ஓகே, கோடானா குதிரை. நீங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி தரும்போது இந்த ப்ரொனவுன்சியேஷன் தான் ரொம்ப முக்கியம். இல்லைனா அவங்க வந்து படித்ததை அப்படியே சொல்லுவாங்க, பட் அது கலோக்கியலாக பேசும்போது வந்து அதோட அந்த வேல்யூ வந்து அங்கே அது அடுத்தவங்களுக்கு க்ரியேட் ஆகாது. ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு அது வந்து ஒரு மாதிரி ஆடாக ஃபீல் பண்ணுவாங்க. சரி, அடுத்து வந்து காளமாடுக்கு வந்து சாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சாண்டு நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம் இல்லைங்களா, அதை அப்படியே கொஞ்சம் ப்ரொனவுன்சியேஷனை மாற்றிக்கோங்க. சாண்டு ஒரே எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. சரி, அடுத்து வந்து எருமைக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பேன்ஸ். ஓகே, பேன்ஸ் அப்படின்னா எருமை. சரி, ஆடுக்கு வந்து பக்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. பக்ரீத் அப்படின்னு நம்ம
முஸ்லீம் பண்டிகை இருக்கு இல்லையா, பக்ரீத், அதில் வந்து அந்த இதை கட் பண்ணிக்கிட்டோன்னா பக்ரி அப்படின்னா ஆடு. நான் தமிழில் பக்ரான்னு போட்டிருக்கேன். பக்ரான்றது வந்து என்னென்னா ஆண் ஆடை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா பக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க, பெண் ஆடை பக்ரின்னு சொல்லுவாங்க. பட் ஒரு சில இடங்களில் வந்து பக்ரா அப்படின்றதும் சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா ஒத்தையாக ஒரு ஆடு இருக்குது அப்படின்னா பக்ரா அப்படின்றதும் சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஏரியா பொறுத்து மாறுது. பட் ஸ்டாண்டர்டான வார்த்தை வந்து பக்ரி அப்படின்றது ஒரு பெண் ஆட்டை குறிக்கும், பக்ரா அப்படின்றது ஒரு ஆண் ஆட்டை குறிக்கும். ஸோ நீங்கள் பக்ரின்றதே பயன்படுத்திக்கோங்க, காமனாக யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள். நாய்க்கு வந்து குத்தா, காமனாக நம்ம எல்லாருமே ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்போம். குத்தா அப்படின்னா நாய். ஓகே, சரி. அதுக்கு அடுத்து வர்றது ஸ்குரில், அணிலுக்கு வந்து கில்ஹரி அப்படின்னா அணில். மானுக்கு வந்து கிரண் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே கேக்கு பதிலாக ஹெச் போட்டுக்கோங்க. ஹிரன்னா மான். ஒட்டகத்துக்கு எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ஊண்ட். ஓகே, ப்ரொனவுன்சியேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஊண்ட். மாடுக்கு காய் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பக்தியில் இருக்கிறவங்க வந்து கோமாதா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா, காய் அப்படின்றது காமனான ஒரு வார்த்தை. குரங்குக்கு வந்து பந்தர். சரிங்களா, பந்தர்னா குரங்கு. எலிக்கு வந்து சூஹா. பூனைக்கு பில்லி அப்படின்னா பூனை. பாம்புக்கு வந்து சாம்ப் அப்படின்னா பாம்பு. சரிங்களா, ஸோ இந்த 20 அனிமல்ஸ் நம்ம ஹிந்தியில் பார்த்தோம் இல்லைங்களா, இது வந்து ரெகுலராக நம்ம வந்து 1 or 2 டேஸில் அடிக்கடி நம்ம எல்லாருமே பேசக்கூடிய, கேள்விப்படக்கூடிய, திட்டு வாங்கக்கூடிய வார்த்தைகள். அதனால் பர்டிகுலராக நான் இதை மட்டுமே செலக்ட் பண்ணி போட்டேன். பட் கற்றுக்கிறதுக்கு இன்னும் நிறையவே இருக்குது. ஃபஸ்ட்டு பேசிக்கானது அத்தியாவசியமாக நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து மிச்சம் இருக்கிறத நம்ம பொறுமையாக கற்றுக்கலாம். சரிங்களா, ஸோ இந்த வீடியோவில் இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வீடியோக்குள்ளே போங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு, இல்லைனா வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவை அப்படியே பார்க்காதீங்க. அதில் கொஞ்சமாவது அட்லீஸ்ட் ஒரு 4-5 வேர்டாவது நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரிங்களா, ஸோ நம்மளோட அப்டேட்ஸில் வந்து ஒவ்வொரு கேட்டகரியாக நான் பிரித்து ஒரு வீடியோ போடுறேன். இல்லை உங்களுக்கு நீங்கள் எதனா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அதையும் போடுங்க. ஏன்னா 2 சீரீஸ் போயிட்டுருக்கு. அண்டர்ஸ்டாண்டிங் எக்ஸல் வித் தனா ஒரு சீரீஸ் இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங் ஹிந்தி வித் தனா ஒரு சீரீஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்க. சரிங்களா, மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நோட்டிஃபிகேஷனை கையோட ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட்டில் வரும். சரிங்களா, நீங்கள் இப்போ பார்த்துக்கலாம். அண்ட் மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோஸை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம கற்றுக்கிட்டது நம்மளோட சார்ந்தவங்களும் கற்றுக்கும் போது அதை விட நமக்கு சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. சரிங்களா, ஸோ எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்லித்தரும்போது இருக்கிற சந்தோஷம், நீங்கள் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லித்தரும்போது உண்மையிலே உங்களுக்கு அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷனே வேறு மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணி அவங்களுக்கு அனுப்புங்க, அவங்க பார்க்கட்டும். சரிங்களா, அண்ட் உங்களோட ஃபீட்பேக்ஸ் என்னவோ அதை எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் டைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் டைப் பண்ணி, இல்லை புதுசாக எதனா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லைனா நான் வேறு டாபிக்ஸ் கவர் பண்ணுறேன்னா, இல்லை போரிங்காக இருக்குது, இல்லை ஸ்லோவாக இருக்குது, ஃபாஸ்ட்டாக இருக்குது, எதுவாக இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா நான் படிச்சிருவேன். படித்து அதுக்கப்புறம் நம்ம அமெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட சேனல் ப்ரமோஷன் கிடையாது. நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை கற்றுக்குறோம், தெரியாத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இது ஒரு டீம் ஒர்க்குன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு ஃபேமிலி ஒர்க்குன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளார கற்றுக்கிற ஒரு பியர் ஒர்க்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா, ஸோ அன்டில் தென் நான் உங்கள் தனசேகர் சைனிங் ஆஃப். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அண்ட் தேங்க்யூ. Bye-bye. Take care. God bless you.